ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டேனியல் பிரையன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் கிரியேட்டர் டீமுக்கு சில ஐடியாஸ்லாம் கொடுத்துருக்காரு. அந்த ஐடியா வெறுத்தனமாக இருந்ததுனால கிரியேட்டர் டீம்லாம் ஓகே பண்ணி அந்த ஐடியாஸை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதேமாரி இப்போ விங்ஸ் மேக்கர் வந்து இதேமாரி பிளான் பண்ணி சில மேட்ச் செக்மெண்ட்டாக நடத்துகிற சில பொறுப்புகளை வந்து பார்த்திங்கன்னா விங்ஸ் மேக்கர் வந்து இப்போ டேனியல் பிரையனுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா போன ஸ்மாக் டவுனில் அவர் இஷ்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சில மேட்சஸ்லாம் எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நடத்தினார். ட்ரூ குலர்க்கு அப்படிங்கிற ரெஸ்லரை வந்து WWE ரிலீஸ் செய்த பிறகு திரும்பி உள்ளே கொண்டு வந்து ஸோ அவர்கிட்ட ஃபியூடு போய் வந்து பார்த்திங்கன்னா அவர் ப்ரொமோட் பண்ணார். மினி போன ஸ்மாக் டவுனில் இண்டா கார்டினல் சாம்பியன்ஷிப்புக்கு ஒரு நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச் நடக்கும். அந்த மேட்ச்சில் யார் எப்படி அட்டாக் பண்ணணும், ஸோ யார் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டேனியல் பிரையன் வந்து பார்த்திங்கன்னா நடத்தினார் பிளான் பண்ணி. ஸோ அதுக்கப்புறம் கிராண்ட் மேட்டிலே வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணார். வின் பண்ண வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஏஜே ஸ்டைல்கிட்ட மேட்ச் பண்ணி ஸோ அந்த ஒரு மேட்ச்சில் வின் பண்ண பிறகு திரும்பி வந்து அட்டாக் பண்ணார் ஏஜே ஸ்டைல். ஸோ அந்த ஒரு செக்மெண்ட் பேர் நடந்தது வந்து பார்த்திங்கன்னா டேனியல் பை செஞ்சு வச்ச பிளான் தான் வந்து பார்த்திங்கன்னா இது. ஸோ அதுக்கப்புறம் ஷார்டிஜி வந்து ஹீல்டன் கேரக்டர் பண்ணது, கிங் கார்பன்ட்டை சேர்ந்தது, மேக்டில் அட்டாக் பண்ணது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேனியல் பை செஞ்சு வச்ச ஒரு பிளான் தான். ஸோ டேனியல் பிரையன் வந்து பார்த்திங்கன்னா விங்ஸ் போட்ட நல்ல ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதுமாரி போட்டு வச்சுருக்காரு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வாரம் பார்க்கக்கூடிய ஸ்மாக் டவுனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செக்மெண்ட்டு மேட்சஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேனியல் பிரையன் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பு கொடுத்துருக்காரு விங்ஸ் மேக்கர். ஸோ அதனால ஸ்மாக் டவுன் இனி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா டேனியல் பிரையன் மேட்சஸ்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ரெஸ்லரை ப்ரொமோட் பண்ணுறது, இந்த மாதிரியான செக்மெண்ட்லாம் க்ரியேட் பண்ணுறது பொறுப்புகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த விங்ஸ் மேக்கர் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதனால பேக் ஸ்டேஜில் தான் இனி வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க டேனியல் பிரையன். ஸோ என்னென்னு பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ இனி வரக்கூடிய மேட்ச்லாம் எப்படி இருக்குன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.